ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிவகாமிஸ்கிச்சன். இந்த சம்மருக்கு குட்டீஸ்லாம் வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹெல்த்தி லட்டு வீட்டில் இருக்கிற மூணே பொருளை வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் சூடானவுடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருப்பு உளுந்து 1.5 கப்பு போட்டு நல்லா வறுத்துக்கங்க. இது கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 5 நிமிஷம் நல்லா செவக்க வறக்கும் போதே கமகமன்னு வாசனை வரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் ஆறட்டன்னு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வெல்லம் போட்டு இன்னொரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு லட்டு சைஸுக்கு பிடிச்சி வைங்க. ஹெல்த்தியான உளுந்த லட்டு ரெடி. இந்த வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.